ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மைக்ரோவேவ்ல எப்படி ஒரு சிம்பிளாக ஒரு சிக்கன் கிரேவி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு சிக்கனில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மைக்ரோவேவ்ல வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதில் இந்தியன் ரெசிபி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நம்பர் 8 போட்டிங்கன்னா இது சிக்கன் உங்களுக்கு நல்லா வெந்து சூப்பராக வந்துடும். ஸோ இந்த மீன் வயலில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது வெந்துட்டு இருக்க இந்த டைமில் ஸோ ஒரு பேன் எடுத்துட்டு, ஸோ பேனில் பார்த்தீங்கன்னா தனியா, கசகசா, மிளகு, சீரகம், சோம்பு, ஒரு பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். போட்டு அதை நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ இதில் இந்த பொடியை தூவி லைட்டாக கொத்தமல்லி போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வச்சா போதும், இது நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக. ஸோ இப்போ வச்சு நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுங்க. இது நம்ம அழகாக சாப்பாட்டுக்கோ இல்லைன்னா ஒரு டிஃபனுக்கோ வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.